ஃப்ரெண்ட்ஸ், சளி, இருமல், தொண்டைவலியா எல்லாத்துக்கும் ஒரே ட்ரிங்க்கு ஜுவான் லீவ்ஸ் கற்பூரவள்ளி இலையோட சேர்த்து இஞ்சி, மிளகு, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு குடித்தா சளி உடனே சரியாகும், தொண்டை லைட் ஆகும். மழை சீசனுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும். அப்படியும் குடிக்கலாம், இல்லை ஹனியோட சேர்த்தும் குடிச்சு பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.